ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சென்னை சமையல். நீ சென்னை சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை வேஜ பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், வதக்கின வெங்காயம், உப்பு தண்ணி, வதக்கின பூண்டு, வதக்கி வறுத்த மிளகா பொடி. இப்போ வந்து இதெல்லாம் இப்போ வந்து முட்டை வேஜ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுமாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் உப்பு தண்ணி போட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக புளி தண்ணி. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். முட்டை வேஜ் ரெடி ஆகிடுச்சு. சென்னை சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.